வணக்கம். சற்றுமுன் வெளியான வானிலை முன்னறிவிப்பு. தமிழகத்தில் அடுத்த 3 நாட்களுக்கு வானிலை ஆய்வு மையம் அலர்ட் விடுத்துள்ளது. எந்தெந்த மாவட்டங்களுக்கு எவ்வளவு கனமழை பெய்யும் அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். ஸோ வீடியோவை கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது போன்ற தினமும் பல பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அசானி புயல் காரணமாக வட தமிழகம் மற்றும் தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும். மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்பதால் அடுத்த 3 நாட்களுக்கு மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் தமிழகம், புதுச்சேரியில் மே 15ஆம் தேதி வரை மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இன்று வட தமிழகம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, நெல்லை, குமரி ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வானிலை முன்னறிவிப்பு பற்றி அடுத்தடுத்த அப்டேட்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிவிக்கு முன்னதாகவே உங்களுக்கு எல்லா தகவலும் வந்துவிடும்.